Hi, I am Mahmood. நான் திருச்சிராப்பள்ளியிலேருந்து ஐஏஎஃப்எம்க்கு வந்திருக்கேன். நான் ஐஏஎஃப்எம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜாப் போர்ட்டலில் தான் பார்த்தேன். அந்த ஜாப் போர்ட்டலில் பார்த்ததுக்கப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணப்போ ஹச்ஆர் மேம் எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ கால் பண்ணி ஐஏஎஃப்எம்மோட எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தேன். வந்து பார்த்துட்டு எனக்கு ஓகேவா தெரிஞ்சு. ஸோ அதனால் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு 15 days எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் கொடுத்தாங்க. நான் எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். எலக்ட்ரிக் ட்ரைனிங் 15 days முடிஞ்ச உடனே எனக்கு அடுத்து ஒரு 2 to 3 days எனக்கு பிளேஸ்மெண்ட் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ பிளேஸ் ஆகிட்டேன். SKCL அப்படின்ற ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகியிருக்கேன். அந்த சைட்டில் வந்து நான் வந்து எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனாக பிளேஸ் ஆகியிருக்கேன். இப்போ என்னோடய சிடிசி பார்த்தீங்கன்னா 18.5 per month. இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளும் கோஆப்ரேட் பண்ணோம். இப்போ இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோமோ நம்மளோட அடுத்த பிளேஸ்மெண்ட் மற்றது எல்லாமே நமக்கும் பெஸ்ட்டாக கிடைக்கும். என்னோட எய்ம் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஃபெசிலிட்டி மேனேஜராக பெஸ்ட்டான கம்பெனியில் பிளேஸ் ஆகணும்னு தான் ஆசை. இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து ஐஏஎஃப்எம் எனக்கு கொடுத்துருக்கு. நான் கண்டிப்பாக ஃபெசிலிட்டி மேனேஜர் ஆகும். ஆல் த பெஸ்ட். தேங்க்யூ.